தமிழ்நாடு புதுச்சேரியில் 3 நாட்களுக்கு கனமழை பெய்யும் என வானிலை மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அதனால் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய 3 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஆஃப்டர்நூன்பா. நான் தான் கௌதம் பேசிட்டு இருக்கேன். பல்வேறு மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இன்றைக்கும் பண்ண கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்கப்பா. வழக்கம் போல தான் கடந்த 3 நாட்களாக வெயிட் பண்ணிருக்கோம். போன வாரம் நம்ம எக்ஸ்பெக்டே பண்ணல. புதன், வியாழன், வெள்ளி, சனி தொடர்ந்து 4 நாட்களுக்கு 25 மாவட்டங்கள் 28 மாவட்டங்கள் சொல்லி அந்த மாதிரிலாம் லீவ் விட்டாங்க. பட் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணவே நம்ம தெரியல. ஒரு மாவட்டத்தில் லீவ் அந்த கடந்த 3 நாட்களாக வரவே. பட் நாளை தினம் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. சென்னை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் மிக கனமழைக்கான எச்சரிக்கை விட்டுருக்காங்க. மற்றும் 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க. ஓகே, அந்த மாவட்டம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தா அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கௌதம் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலில் முக்கியமாக ஜாயின் பண்ணிங்கப்பா. அப்போ தான் நம்ம அடுத்த அப்லோட் பண்ண வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அந்த வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணிங்க. டிஸ்கிரிப்ஷன் கால் பாக்ஸ் லிங்க்ஸ் இருக்கு. ரெயின் அப்டேட்ஸ் அண்ட் ஆஃப் எக்ஸாம் எல்லா கொஸ்டின் அப்டேட்ஸும் உங்களுக்கு அதில் வரப்போகுது. ஓகேவா? ஓகேப்பா, ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப அதிகமான மாவட்டங்கள் லீவ் சொல்ல வர வாய்ப்புகள் கம்மி தான். கிட்டத்தட்ட 3லேருந்து 10 மாவட்டங்களுக்கு மட்டும் உங்களுக்கு லீவ் சொல்ல வர வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? முக்கியமான 3 மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு. அந்த 3 மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை பொறுத்து ரொம்ப கனமழை நீங்கள் நைட்டே பெஞ்சதுன்னா நீங்கள் நைட்டே மேக்ஸிமம் லீவ் வந்துடுவாங்க. சப்போஸ் அந்த நீங்கள் நைட்டு மழை சுத்தமாக பெய்யினா நாளைக்கு மார்னிங் பேர மழையை பொறுத்து லீவ் கொடுப்பாங்க. நாளைக்கு மார்னிங் மழை பெய்யினா லீவ் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் மீதிக்கிற மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திண்டுக்கல், தேனி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் டெல்டா மாவட்டங்கள் உட்பட பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் எச்சரிக்கை விட்டுருக்காங்க அடுத்த வரக்கூடிய 3 நாட்களுக்கு. ஸோ கனமழையை பொறுத்து உங்களுக்கு லீவ் வர வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, மேக்ஸிமம் நாளை தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 மாவட்டத்துலேருந்து அந்த 10 மாவட்டம் மட்டும் தான் லீவ் மேக்ஸிமம் வர வாய்ப்புகள் இருக்குது. மீதிக்கிற மாவட்டங்களில் மேக்ஸிமம் ஸ்கூல் இருக்குன்னு நினைக்கிறேன். மழை பார்த்தீங்கன்னா சற்று காற்றெடுத்து தாழ்வு மண்டலம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் தமிழகத்தை நோக்கி நகர்ந்துருக்கு. ஸோ நாளை தினம் பார்த்தா கன்ஃபார்ம் கனமழை பெஞ்சா உங்களுக்கு தொடர்ந்து அடுத்த 3 நாளுக்கு பார்த்தா கனமழை இருக்கும். கண்டிப்பாக 3 நாட்களுமே ஸ்கூல் லீவ் வரும். சப்போஸ் கனமழை இன்றைக்கி அவங்க சொன்ன மாவட்டத்தில் மழை பெய்யலைன்னா கண்டிப்பாக லீவ் வராது. ஓகேங்களா? ஓகேப்பா, எல்லாமே ஃப்ராங்காக சொல்லிட்டு நான் ஒன்று லீவ் வரும்னு வரும் நான் கண்டிப்பாக சொல்ல வேண்டாம். நான் சொல்ல மாதிரி பார்த்தீங்கன்னா லீவ் வர வாய்ப்புகள் கொஞ்சம் சற்று கம்மியாக தான் இருக்குது. இந்த 3 மாவட்டங்களுக்கு மட்டும் லீவ் மேக்ஸிமம் வர வாய்ப்புகள் இருக்குது. மீதிக்கிற மாவட்டங்களுக்குலாம் கனமழை பொறுத்து லீவ் வர வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ ஃப்ராங்காக சொல்லியாச்சு. இந்த 2 எக்ஸாம் பேலன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஃப் எக்ஸாம். ஸோ வெள்ளிக்கிழமை எக்ஸாமும் அண்ட் திங்கக்கிழமை எக்ஸாம் பேலன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அதோட எக்ஸாம் முடியுது. அப்புறம் 11 நாட்கள் லீவ் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்கப்பா. விஷயம் வெரி ஆல் தி பெஸ்ட். உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் சரி கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஏதோ டெவலப் பண்ணணும், வேறு ஏதாவது மாற்றணும், இந்த மாதிரி கண்டென்ட் போடணும்னு சொன்னீங்கன்னா அதே மாதிரி நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு கண்டென்ட் வரும். ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், தட்ஸ் இட் நினைக்கிறேன். விஷயம் வெரி ஆல் தி பெஸ்ட்ப்பா. எக்ஸாம் நல்லபடியாக எழுதுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. ரெயின் நியூ அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா அடுத்து தான் நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு வீடியோ வரும். தொடர்ந்து நாளைக்கு ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா 6 to 10க்கு சயின்ஸ் எக்ஸாம் அண்ட் 11th 12th கெமிஸ்ட்ரி, பயாலஜி மாதிரி எக்ஸாம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கான இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின், தமிழ் மீடியம் கொஸ்டின் எல்லாமே அப்லோட் பண்ணியாச்சு. போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், தட்ஸ் இட் நினைக்கிறேன். வீடியோ ரன் பண்ணிக்கலாம். பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.